ஹலோ நண்பா, வெல்கம் டு மை யூடியூப் சேனல். நான் உங்கள் கணேஷ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுவாக எல்லா வீட்லேயும் சீலிங் ஃபேன் இருக்கும். அது வாங்கினதுலேருந்து யாரும் அந்தளவுக்கு பராமரிக்க மாட்டாங்க. வெயில் காலம் வந்தால் தான் ஃபேன் ஸ்லோவாக சுற்றுதுன்னு சொல்லி கண்டிஷனர் மாற்றுவோம். இப்போ பொதுவாக வீட்டில் ஃபேன் சத்தம் போட்டு சுற்றுது, கீச்சு சவுண்டு வருது அப்படின்னா உடனே அது என்னென்னு போய் கவனிங்க. இல்லைன்னா ஃபேனை கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த மாதிரி தான் ஆகிருக்கு. ஒரு ஃபேன் கீச்சு சத்தம் போட்டு சுற்றிருக்கு. அது செக் பண்ணி பார்த்ததில் போல்டு ஃபுல்லாக தேஞ்சி போய் கரைஞ்சி ஒட்டில் நின்றுருக்கு. நான் உங்களை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். வாங்க போவோம். பாருங்கள், ஃபுல்லாக கரைஞ்சி தூளாக இருக்குது. போல்டு இப்போ ஃபுல்லாக 2 பக்கமும் கரைஞ்சிருக்கு. நட்டே இல்லை, நட்டு கரைஞ்சி தூளாகி கிடக்கு. போல்டில் 2 பக்கமுமே கட்டாகிற நிலமையில் இருக்குது. பாருங்கள், ராடு கூட ஃபுல்லாக போயிடுச்சு. அந்த ஹோலே பெருசாகிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாள்னா அதுவும் ஃபுல்லாக போயிருக்கும். ஃபேனில் உள்ள ராடும் மாற்றணும், மேலே பைப்பும் மாற்றணும். இது எதனால் ஆகுதுன்னா எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருளாக இருந்தாலும் நல்லா டைட்டு வைக்கணுங்க. முதல்ல நல்லா ஃபுல் டைட்டு வச்சு அது ரன்னிங்லேயே இருக்குது. நிறைய வீட்டில் நிறைய திங்ஸ் ரன்னிங்லேயே இருக்கும். அதை வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாம் மெயின்டைன் பண்ணணும். அது பண்ணும்போது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். அதை நம்ம செலவு இல்லாமல் சீக்கிரமாகவே நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடலாம். ஃபேன் சத்தம் வந்துச்சுன்னா உடனே என்னென்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.